ගම්පහ බණ්ඩාරනායක විද්‍යාලයේ මේ වන විට පොඩි නොසන්සුන්තාවයක් கம்பஹா பண்டாரநாயக்க வித்தியாலயத்தில் அதிபர் நியமனம் தொடர்பில் குழப்பமான சூழல் ஏற்பட்டுள்ளது. அது குறித்து கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு இது குறித்து தெரியுமா? අවධානය ඒ වෙනුවෙන් යොමු කරලා කටයුතු කරන්න කියන ඉල්ලීමක් කරනවා. ඒ සම්බන්ධයෙන් ඔබතුමිය දැනුවත්ද කියන කාරණාවත් පුළුවන් නම් පිළිතුරක් ලබා දෙන්න කියලා ඉල්ලනවා. ඔබ දන්නවා පහුගිය ආණ්ඩුව විදුහල්පති පත් உங்களுக்கு தெரியும், கடந்த அரசாங்கம் அதிபர் நியமனத்தை மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய விடயமாக உருவாக்கியிருந்தது. உரிய முறைகள் பயன்படுத்தப்படாமல் அதனை சிக்கலான நிலைக்கு தள்ளியுள்ளனர். நாம் அதனை சரி செய்து வருகின்றோம். உரிய நடைமுறைக்கமைய அதிபர் பதவியில் அமரக்கூடியவர்களுக்கு இருக்க வேண்டிய தகமைகள் அடிப்படையில் உரிய விதிமுறைகளுக்கு அமைய சகல தேசிய பாடசாலைகளுக்கும் வெற்றிடம் உள்ள இடங்களுக்கு அதிபர்களை நியமிப்போம். நாம் ஒவ்வொரு பாடசாலைகளையும் ஒவ்வொரு விதத்தில் பார்க்க மாட்டோம். நீங்கள் கேள்வி எழுப்பிய பண்டாரநாயக்க வித்தியாலயத்திலும் இதே போன்ற முறைமைகள் பயன்படுத்தி நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. ඉතින් ඒ නිසා ඒ ක්‍රමවේදයෙන් තමයි ඔබ මතු කරපු පාසලෙත් ඒ බණ්ඩාරනායක මහවිද්‍යාලයේත් එතනත් එහෙම තමයි අපි පත් කරලා තියෙන්නේ.